ஹாய் கைஸ்! நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ட்ரிஷா டெக் தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேமிங் பிசின்னு சொல்லுவாங்க. இல்லன்னா ஆர்ஜிபி பிசின்னு சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த கேமிங் பிசில வந்து அந்த ஒரு சைடு வந்து டிரான்ஸ்பரண்டான கிளாஸ் தருவாங்க. டிரான்ஸ்பரண்டான கிளாஸ்ல வந்து பார்க்கும்போது உள்ள இருக்கிற ஹார்ட்வேர்லாம் அப்படியே தெரியும். நான் வந்து ஹார்ட்வேர்லாம் அப்படியே தெரியும்போது ஒரு சின்னசா ஒரு பொம்மை ஆட் பண்ணா எப்படி இருக்கும்னு பார்த்தேன். அதுதான் அந்த ஸ்பேஸ் பொம்மை ஒண்ணு வச்சிருக்கேன். அது வந்து நான் 3டி பிரிண்டிங்கில பண்ணேன். நம்மளோட சேனல்ல 3டி பிரிண்டிங் ரிலேட்டடாவும் நெறைய வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போய் அந்த வீடியோவும் பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருனா கேமிங் பீஸ் மேல இன்ட்ரஸ்டடா இருந்தாங்களோ, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அண்ட் கீழ ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா? அது கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதுதான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ ஃபாலோ பண்ணலாம். டெஸ்லா டெக் தமிழ் 7 இன்ஸ்டாகிராம் போய் டைப் பண்ணுங்க. இல்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஃபாலோயிங் லிங்க் தந்திருக்கேன். கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.